தோசை டு பீஸா உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நான் காஞ்சனா ஜெயக்குமார். இது ஒரு அருமையான டிப் செஷன் அல்லது ரொம்பவே சுலபமாக சமைக்கக்கூடிய சில துரிதமான குறிப்புகளை பற்றி இப்போ நம்ம இங்கே பேச வந்திருக்கோம். அது என்னென்னா மைக்ரோவேவ் அவனை பற்றி நிறைய கேள்விகள் எங்களுக்கு வந்த வண்ணம் இருக்குது. அதனுடைய உபயோகங்கள், அதை எப்படி உபயோகப்படுத்துறது மற்றும் அதை சரியாக உபயோகப்படுத்துறது அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. அதில் இன்றைக்கி நம்ம முக்கியமான 3 குறிப்புகளை பற்றி பார்க்க போகிறோம். முதலாவது குறிப்பு, உலர்ந்த பொருட்களை வறுத்தல். அதாவது இங்கே நம்ம சாம்பார் பொடியில் காமிச்சிருக்கிற மாதிரி சாம்பார் பொடியில் தேவையான அனைத்து பொருட்களையும் உலர்ந்த பொருட்களை நம்ம அப்படியே மைக்ரோவேவில் வறுத்து எடுத்துருக்குறோம். மைக்ரோவேவ் என்ன பண்ணோம்னா அதில் இருக்கிற ஈரத்தன்மையை, அந்த பொருட்களில் இருக்கிற ஈரத்தன்மையை எடுக்கக்கூடிய தன்மை மைக்ரோவேவுக்கு இருக்குது. அதனால தான் சாம்பார் பொடிக்கு நம்ம எல்லா பொருட்களையும் உள்ளே வச்சு ரொம்ப அழகாக சுலபமாக சீக்கிரமாக வறுத்தெடுத்துட்டோம். இது மாதிரி நீங்கள் உலர்ந்த பொருட்களை சீக்கிரமாக வறுத்தெடுக்கிறதுக்கு இந்த முறையை உபயோகப்படுத்தலாம். அதே மாதிரி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ரவா கேசரிக்கு ரவையை உலர்ந்த தன்மையில் அப்படியே வறுத்து எடுக்கிறோம். அப்போ என்ன ஆகும், நிறம் மாற்றம் மற்றும் கரைந்து போகிற தன்மையிலேருந்து நம்ம அதை பாதுகாத்து சீக்கிரமாக எடுத்துடலாம். அதுக்கான ஒரு அருமையான குறிப்பு இது. குறிப்பு 2, எண்ணெய் அதிகமாக உபயோகப்படுத்தாமல் அல்லது எண்ணெயே இல்லாமல் எப்படி நம்ம சட்னிகளுக்கு வதக்கி எடுக்கிறதுன்னு பார்க்குறோம். இதில் காமிச்சிருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா தக்காளி சட்னிக்கு வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் அப்படியே ஒரு தட்டில் வச்சு மைக்ரோவேவில் வதக்கி எடுத்துட்டோம். அப்போ இதுக்கு நீங்கள் ரொம்ப அதிகமாக எண்ணெயை விட்டு வதக்கிற நேர குறைப்பு, எண்ணெய் குறைப்பு மற்றும் இந்த சீக்கிரமாக இதில் இருக்கிற ஈரத்தன்மையை இந்த மைக்ரோவேவ் எடுத்துரும். அதனால் தக்காளிகளும் வெங்காயங்களும் சுலபமாக சீக்கிரமாக வறுப்பட்டு நம்மளுக்கு தயாராகிடும். 3வது குறிப்பு, நம்ம எப்படி திரும்ப சூடு பண்ணி சாப்பிட்றதுக்கு முன்னாடி சூடு பண்ணி சாப்பிட்றோம். அதுலேயும் உலர்ந்த பொருட்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதாவது சப்பாத்தியை நீங்கள் சூடு பண்ணி சாப்பிடும் பொழுது என்ன ஆகும்னா, சப்பாத்தி சூடு பண்ணும்பொழுது நல்லாயிருக்கும், சாப்பிட ஆரம்பிக்கும் பொழுது அதை இழுக்கிறதுக்கோ கடிக்கிறதுக்கோ ரொம்ப கடினமாயிடும். அதை தவிர்த்து எப்படி சூடு பண்ணலான்னு இப்போ பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த சப்பாத்தியை சூடு பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, இதை லேசாக தண்ணி தெளித்து ஈரமாக்கிக்கணும். நம்ம முதலாவது குறிப்பில் சொன்ன மாதிரி இதில் இருக்கிற ஈரத்தன்மையை மைக்ரோவேவ் எடுத்துரும். அதனால் இது மேலே நம்ம போட்டிருக்கிற தண்ணி என்ன பண்ணுவோம், சூடு பண்ணும்பொழுது அந்த ஈரத்தன்மையை எடுத்துட்டு சப்பாத்திகளை மிருதுவாக நம்ம சாப்பிட்ற தன்மைக்கு கொண்டு வந்து கொடுத்துரும். அடுத்தது, இதை ரொம்ப நேரம் சூடு பண்ண வைக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு 10லிருந்து 20 நொடிகள் மட்டுமே வச்சு எடுக்கலாம். பார்த்தீங்களா, ஒரு மிருதுவான சப்பாத்தி தயாராகிடுச்சு. என்ன நண்பர்களே, இந்த டிப் செஷன் உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சதுன்னு நினைக்கிறேன். தோசை டு பீஸா என்றும் உங்கள் நாவிற்கும் வயிற்றிற்கும் நல்லதொரு சுவை. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் ப்ரெஸ் பண்ணுங்கள். தோசை டு பீஸாக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சப்ஸ்கிரிப்ஷன் முற்றிலும் இலவசம் மற்றும் உங்களுடைய பிரிண்டபிள் ரெசிபீஸ்க்கு dosa2pizza.com விஜயம் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.